ஒரு காட்டுக்குள்ள சூச்சு காக்காவும் புஜ்ஜி பறவையும் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப லூசி பறவையை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தது புஜ்ஜி. இதை கேட்ட சூச்சு காக்கா, ஆமா ஆமா லூசி அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சூச்சு காக்கா லூசியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருச்சு. இதை கேட்ட புஜ்ஜி பறவை சூச்சு காக்காக்கே தெரியாம அது பேசுறது எல்லாத்தையும் ஒரு டேப் ரெக்கார்ட்ல ரெக்கார்ட் பண்ணிருச்சு. அப்புறமா சூச்சு காக்காக்கு போட்டு காமிச்சப்போ சூச்சு காக்கா பயந்துருச்சு. என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னுச்சு. இங்க பாரு, எனக்கு டெய்லியும் ஐஸ்கிரீம் வேணும். நீ வாங்கி தரலன்னா இந்த டேப் ரெக்கார்டில் இருக்கிறது எல்லாத்தையும் லூசி பறவை கிட்ட போட்டு காமிச்சிருவேன். என்ன புரியுதா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யார்கிட்டையும் பார்த்து பேசணும். அதாவது ஒரு பழமொழி கூட பகல்ல பார்த்து பேசணும், அந்தியில அதுவும் பேசக்கூடாது அப்படின்னு இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களே நம்மளுக்கு எப்ப வேணாலும் விரோதிகளா மாறிடுறாங்க இல்லையா? சரி, இந்த கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.